Hi friends, welcome to my channel Biryani Queen. இன்னைக்கு மிஞ்சிய சாதத்துல இருந்து ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் பண்ண போறோம். அதுக்கு 1.5 கப் குக்டு ரைஸ் எடுத்துக்கோங்க. அதை அரைச்சு எடுத்துக்கலாம். அது கூட 1/2 கப் வறுத்த ரவை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி அதை நல்லா இப்படி உதிர்த்து இதில் சேர்த்துப்போம். அப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இந்த கலவையோட நம்மளுக்கு தேவையான அளவு காரமும் உப்பும் சேர்த்துக்கலாம். பிசையும் போது இந்த மாவோட கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தெளித்து அப்படி பிசைஞ்சிக்கலாம். இப்போ கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கையில் லேசாக எண்ணெயை தடவிட்டு ரவுண்டாக கட்லெட் ஷேப்புக்கு இதை தட்டி எடுத்து வச்சுப்போம். ஒரு கடாயில் 5 to 6 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அந்த எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி நம்ம தட்டி வச்சிருந்த கட்லெட்டை அந்த எண்ணெயில் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறோம். அதனால் இது நிறைய ஆயில் கன்சியூம் பண்ணாது. ஸோ ஈவினிங் டைமில் டீ கூட சேர்ந்து ஏதாச்சும் லைட்டாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு நினச்சோம் அப்படின்னா இந்த ஸ்நாக்ஸ் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இதை எல்லாரும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரியாணி குயின் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் இருக்கிற ஆல் என்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.